ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்? வண்டி தான் வாங்க போகிறோம். நம்மளோட புல்லட் எடுத்து போக வேண்டியதான். ஒரு சவுண்டை கேவலமாக இருக்கும் கைஸ். இந்த வண்டி எனக்கு பிடிக்காது. அதனால தான் நம்ம புதுசாக முன்னாடி ஆர்டர் பண்ணி வச்சுருக்கோம் வண்டியை. ஒரு டியூக் வண்டி தைரியமாக அது கேட்டிய மாதிரி இருக்கும். காமிக்கிறேன் வாங்க. பங்கமாக இருக்கும். ஷோ பண்ண இருக்கிறாங்க. லாஸ்ட்டாக ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள். நம்ம ஜெட்டிஜி பயிருங்க பண்ணுவாங்க தரமாக ஒன்று. அதை நீங்களே பாருங்க லாஸ்ட் மூமெண்ட்டா. இந்த வண்டி இல்லை, அந்த வண்டி தான்டா. இதுதான் கைஸ் நம்ம டியூக். ஓகே, வாங்கியாச்சு நம்ம டப்புன்னு. நம்ம பையனுக்கு ஒன்று பண்ணுவாங்க பாருங்க, தரமாக இருக்கும். அவ்வளோதான். ரியலாக இப்போ செலிப்ரேட் பண்ண மாதிரி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் கைஸ் எனக்கு பிடிச்சிருக்கு இந்த கேமில். ஓகே, நம்ம புது வண்டி நம்ம அதை உட்காடுறோம். ஓட்ட வண்டியாக தான் நம்ம மட்டும் ஜாலியாக. இந்த சவுண்டு பாருங்க, தரமாக இருக்குது. சவுண்டு கேட்குங்க. ஒருத்தர் நேர்த்தியாச்சு. சரி போலீஸ் சொல்கிற போது சவுண்டு